தம்பி என்ன வேணும்? கொடை வேணுமா? எதுக்கு? ஓகே 20 நிமிஷம். சரி சரி, மழை தான் வரலையே. சரி வாங்க, இந்த பக்கம் வாங்க, தரேன். எத்தனை குடம் வேணும்? ஒரு குடம் 2 பேர் இருக்கீங்க, ஒன்று போதுமா? சரி, இந்த எடுத்துக்கோ. கொடடா பாடுறா, 1 கேட்டா 4 தரேன்டா. கரண்ட்டுக்கே பொறுக்கல பாரு. குடிடா. 2 கூட கேட்டா நான் 4 கூடயே தர்றேன். என்னடா காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் இது என்னது சொல்லு. பொழுது விடிய மாட்டேங்கிறாங்களே ஐயா, ஒன்று தெரிஞ்சு போச்சுடா. இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது வந்து வாங்கிட்டு போடா.